ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கேமிங் சுரி சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஏன்டா நீ அப்டேட் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, நேற்று தெரியாமல் ஃப்ரீ ஃபயர் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்றைக்கி எந்த சர்வருக்குள்ளேயுமே போக மாட்டேங்குது, போனால் இந்தியன் சர்வர்னு காமிக்குது. அதனால் 2 நாள் கழித்து இல்லை நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே ரெடி பண்ணி நாளைக்கு நைட் எப்படியாவது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ என்ன கண்டென்ட் எடுத்திருக்கேன்னா, அப்டேட் இல்லாதனால என்ன கண்டென்ட் எடுத்திருக்கேன்னா, டாப் கேம்ஸை பற்றி போடலாம். எனக்கு பிடிச்ச கேம்ஸை பற்றி நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வெறித்தனமாக இருக்கும், அதனால் மிக்ஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. ஸ்கிப் பண்ணாவே பண்ணாதீங்க, ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு உள்ளது சர்ஃபேஸ் எஃபர் வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து நான் விளாண்டுட்டு இருந்தேன். பெஸ்ட்டு கேம்னே சொல்லுவேன். இப்போ வரைக்கும் இது வந்து செம்மையாக ஓடிக்கிட்டு இருக்க கேமு. 1 பில்லியன், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1 பில்லியன், மில்லியன் இல்லை பில்லியன் சப்ஸ்கிரைபர் அந்த ஒரு சர்ஃபேஸ் எஃபருக்கு அடிக்டட். ஓகேங்களா, இது வந்து 3D ரேசிங், ஃபன் ரேசிங் 3Dன்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேமு வெறித்தனமாக இருக்கும். நம்மளோட ஒரு 3 பார்ட் வந்து நம்மளோட ரேஸ் போடும், அதை வந்து நம்ம தோக்கடிக்கணும். அடுத்து வந்து பீச் பக்கி ரேசிங், வெறித்தனமான கேமுங்க இது. ஸ்டார்டிங்கில் வந்து வெறும் 38 MBக்கு நார்மல் வெர்ஷனாக எந்த அப்டேட்டுமே இல்லாமல் விட்டிருந்த கேமு இப்போ வந்து படிப்படியாக முன்னேறி வேறு லெவலில் அப்டேட்டும் விட்டுட்ருக்காங்க. யூனிக்கான ஒரு சூப்பரான ஒரு இது கிராஃபிக்ஸ் கொடுத்து இந்த கேமை எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கேம். ஓகேங்களா, அடுத்ததாக டெம்பிள் ரன் 2, டெம்பிள் ரன் OZ எல்லாமே இமேஜி ஸ்டூடியோவான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டூடியோவில் போயிட்டு அந்த இதுக்கு கீழே ப்ளே ஸ்டோர்லேயே அது கீழே போட்டுப்பாங்க. இட் இஸ் மேட் ஆஃப் இந்த இமேஜி ஸ்டூடியோன்றது வந்து ஒரிஜினல் அஃபிஷியல் சைடு. ஓகேங்களா, அதில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த ஃபேக் வெப்சைட்லேயும் போய் ஏமாந்து உங்கள் ஃபோனில் இருக்க நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா, ரோல் த பால் சைட் பஸ்ஸில், இது வந்து வெறித்தனமான கேமு, மைண்ட் கேமிங். ஓகேங்களா, மைண்ட் கேமில் இது வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச கேமு. ஏன்னா ஈஸியாக இருக்கும் எனக்கு பொறுத்த வரைக்கும். மற்ற கேம்னால் என்னால் டாஸ்க்கை முடிக்க முடியாது, இதில் வந்து ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் போக டஃப் ஏறி தான் இருக்கும். இது வந்து அன்லிமிட்டட் லெவல்ஸ்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறையா மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளாசிக் மோடு, ஸ்டார் மோட்னு சொல்லிட்டு நிறைய மோட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து கிரானிங்கிறது ஒரு கோஸ்ட் இதுதான். இது வந்து நிறையா யூடியூப் சேனல்ஸில் வந்து ஆல்ரெடி ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கேமை. ஓகே, இப்போ இதுதான் இந்த கோஸ்ட்டு. நம்ம வந்து இந்த கோஸ்ட் வந்து தான் எஸ்கேப் ஆகணும். ஓகே, பல்லில் ஃபுல்லாக ரத்தம் வடியுது, கண் அவ்வளோ ஒன்று கிராஃபிக்ஸ் கொஞ்சம் மட்டமாக இருந்தாலும் கேம் வெறித்தனமாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்து வந்து அமேசிங் ஸ்பைடர்மேன் செகண்ட் ஸ்க்ரீனு. ஓகேங்களா, இது வந்து 605 MB, கிட்டத்தட்ட 600 MB, வெறித்தனமான கிராஃபிக்ஸோட. ஓகேங்களா, 500K 500 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நினச்சி பார்த்தாலும் கொஞ்சம் கம்மியான டவுன்லோட்ஸ் தான், ஆனால் ஒரு நல்ல கேம்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச கேம், அதனால் 600 MB வேஸ்ட் ஆனாலும் நான் டவுன்லோட் பண்ணி விளாண்டுருக்கேன். ஓகேங்களா, அடுத்து யாருக்குன்னா GTA ரொம்ப பிடிக்கும், GTA மாதிரி ஆல்டர்னேட்டிவாக ஒன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா இதோ உங்களுக்காக தான். நிறைய ரோப் ஹீரோ கேம்ஸ்னு போட்டிங்கனால இந்த மாதிரி ஓப்பன் வேர்ல்டு கேம்ஸ் நிறையாவே வந்துகிட்டு இருக்கும். இதில் வந்து நீங்கள் பறக்கலாம், அப்புறம் ரோப் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வேறு எந்த பில்டிங்கில் வேணாலும் ஏறிக்கலாம். ஓகேங்களா, அதில் வந்து வீரங்கி அது மாதிரி நிறைய கன்ஸு காரை வேணாலும் நம்ம ஆட்டை போட்டு ஓட்டிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 50 ரூம்ஸு 100 ரூம்ஸ் எஸ்கேப் கேம் தான். இந்த மாதிரி சில எஸ்கேப் கேம்னா வச்சுக்கோங்க, நிறைய எஸ்கேப் கேம் வந்து அவார்டு வாங்கியிருக்கு. பிகாஸ் அது வந்து ஒரு பிரெயின் கேம்னால அவார்டு கொடுத்துருக்காங்க. யாருன்னா கிரிக்கெட் ஃபேனு, எனக்கு கிரிக்கெட்னா பர்சனலாக பிடிக்காது. கிரிக்கெட் ஃபேனாக இருந்தீங்கன்னா 600 MB கிட்ட ஒரு கேம் இருக்குது, ரியல் கிரிக்கெட் TM20. வெறித்தனமான கிராஃபிக்ஸு, அந்த கேரக்டரோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் கிளியராக தெரிகிற மாதிரி ஒரு கிராஃபிக்ஸில், அல்ட்ரா கிராஃபிக்ஸில் கொடுத்துருப்பானுங்க. அதனால் தயவு செஞ்சு இதை ஏற்றிக்கோங்கப்பா. ஓகேங்களா, லாஸ்ட்டாக உங்களுக்காக
கிரேனிங் சாப்டர் 2 நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். அதை வந்து சாப்டர் 1 ஓகேங்களா. அதே கம்பெனி இப்போ வந்து சாப்டர் 2 அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இந்த பாட்டி மட்டும்தான் பேயாக வருவாங்க. இப்போ அவரோட புருஷனையும் கூப்பிட்டு வந்துட்டா போல். 2 பேயும் சேர்ந்து நம்மளை கொல்றதுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது போல். ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய், see you in next video guys.